சிக்கன் வாங்கலான்னு வந்தேன். நம்ம ஊர் மாதிரி இங்கே வந்து லைவ் சிக்கன்லாம் கிடைக்காது. ஃப்ரெஷ் சிக்கனு இல்லை ஃப்ரோசன் சிக்கன் தான். ஃப்ரெஷ் சிக்கன் 12 கிராம்ஸ் 50 ஃபில்ஸ் வருங்க. இல்லை வெறும் லெக் பீஸ் மட்டும் வேணும், ட்ரம் ஸ்டிக் மட்டும், அதுவும் வந்து ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னா 15 கிராம்ஸ் கிலோ வரும். இல்லை கேமல் மீட் வேணும்னா கூட இங்கே 18 கிராம்ஸ் வரும். அப்புறம் மட்டன்லேயே வந்து பாகிஸ்தான் மட்டனும் இருக்குது, இந்தியன் மட்டனும் இருக்குது. இந்தியன் மட்டன் எப்போயுமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் வெறும் வந்து லிவர் வேணும், அந்த மாதிரி விங்ஸ் மட்டும்தான் வேணும்னா கூட தனியாக நீங்கள் அதுவும் வாங்கிக்கலாம். அதுவும் ஒரு பேக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை ஃப்ரோசன் வேணும்னு ஃப்ரோசன் பக்கம் வந்தீங்கன்னா ஃப்ரோசன் வந்து ஃப்ரெஷ்ஷை விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக பேக்கெட் பண்ணி 900 கிராம்ஸ்லேருந்து 1.1 kg வரைக்கும் இருக்குங்க. டிஃப்ரெண்ட் ஒரு இதுவும் பேக்கெட்டும் ஒரு ப்ரைஸ் பட்டி வச்சுருப்பாங்க. இல்லை வெறும் நான் லெக் பீஸே இதை மாதிரி ஃப்ரோசன்லேயே வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட 6 லெக் பீஸ் ஒரு ரேட் இருக்கும். 6 லெக் பீஸ் 7 கிராம்ஸ்க்கு வரும். 8 லெக் பீஸ் 12 லெக் பீஸ் அது வரும். கூட 1 கிராம்ஸ் 2 கிராம்ஸ் கூட வரும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் இங்கே ஃபிஷ்ஷரோட ரேட் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி